எப்பா சாமி, ஆல்ரெடி இந்த சீனாக்காரன் பரப்பி விட்ட கொரோனா வைரஸ்ல இருந்தே எப்படி மீண்டு வருதுன்னு தெரியாம உலக நாடுகளே தத்தளிச்சுக்கிட்டு இருக்க இந்த சிச்சுவேஷன்ல திரும்பவும் சீனாவை பார்த்து உலக நாடுகளே அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறவை காய்ச்சலோட வேரியன்ட் H10N3 அப்படின்ற ஒரு காய்ச்சல் வந்து ஒரு மனிதருக்கு வந்து ஏற்பட்டதா. முதல்ல உலகிலேயே ஒரு மனிதருக்கு இந்த ஒரு தொற்று வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைனால தான் வந்து ஏற்பட்டிருக்கு. சைனால ஜியாங்சு அப்படின்ற ஒரு மாகாணத்தில் 41 வயசு நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராரு. ஸோ அப்புறம் தான் வந்து தெரிய வருதுக்கு இவருக்கு வந்து பறவை காய்ச்சலோட வேரியன்ட் H10N3 வந்து தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா சைனா வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பறவை காய்ச்சல் வந்து மனிதர்களுக்கு பரவுறது அப்படின்றது ரொம்பவே ரேரு. பறவை காய்ச்சல் வந்து பறவைகளுக்குள்ளதான் வந்து பரவிக்கும், மற்றபடி மனுஷங்களுக்குலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பரவாது. அப்படியே பரவனாலும் அந்த அளவுக்குலாம் எஃபெக்ட் இருக்காது. இதை பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ உலக நாடுகள் வந்து தேவையில்லாம இதை பத்தி பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரிதான் கொரோனா வைரஸையும் சொன்னாங்க. கொரோனா வைரஸ் வந்து வவ்வால இருந்து பரவுச்சு, சந்தையில இருந்து பரவுச்சு, அப்படி இறைச்சி சந்தையில இருந்து பரவுச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. கடைசியில நம்ம தலைவன் ட்ரம்ப் சொன்ன மாதிரி உகான் லேப்ல இருந்து தான் வந்து கொரோனா வந்து பரவி இருக்குமோ, இது வந்து ஒரு செயற்கையான வைரஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ சைனால தாங்க ரொம்ப மறைமுகமா வந்து எல்லாமே வந்து இருந்துகிட்டு இருக்கு, மர்மமாவே இருக்கு. ஸோ எந்த ஒரு நோய் தொற்று உடனே பரவுனா கூட அவங்க அதுக்கான டீடைல்ஸ், அதுக்கான இன்ஃபர்மேஷனை உலக நாடுகளுக்கு கூடிய சீக்கிரம் பாஸ் பண்ண மாட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஸோ இப்போ இந்த H10N3 அப்படின்ற பறவை காய்ச்சலோட வேரியன்ட் வந்து முத உலகத்திலே மனிதருக்கு பரவுனது வந்து சைனால தான். ஆனா சைனா என்ன மறைக்கிறாங்கன்னா, இது எப்படி பரவுச்சு, எதுல இருந்து இவருக்கு பரவுச்சு, ஸோ எப்படியா வந்து ஒரு பரவுனதுக்கான ரீசன் இருக்கும் இல்லையா, ஸோ இது மூலமா வந்து அவருக்கு பரவி இருக்கு அப்படின்ற ரீசனை வந்து சொல்லவே மாட்டாங்க. இது வந்து ஒருத்தருக்கு பரவி இருக்கு, இதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னா எப்படிங்க உலக நாடுகள் ஏத்துக்கும்? ஆல்ரெடி கொரோனா வைரஸ்னாலேயே சீனா மேல இருக்க நம்பகத்தன்மை எவ்வளவு தூரம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்க சமயத்துல இப்போ திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பரவுறது வந்து உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் வந்து இருக்கு. இதுக்கு வந்து சைனா கண்டிப்பா கரெக்டான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணும். இது எப்படி பரவுச்சு, ஸோ எதனால இந்த தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்ற கரெக்டான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணும். ஜனநாயக நாடா இல்லாம இருந்தா இப்படிதான். இப்போ நம்ம இந்தியாவில் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்து கண்டிப்பா இது வெளியே வராம இருக்குமா? கண்டிப்பா எப்படினாலும் வெளியே வந்துடும். மறைக்கணும்னு நினைச்சா கூட ஊடகங்களுக்கு இருக்க கருத்து சுதந்திரத்துல எப்படியாவது வந்து இது வெளியே வந்துடும். ஆனா சைனால கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒண்ணே இல்லை. ஸோ இதை பத்தி வெளியே சொல்லணும்னு நினைச்சா கூட அவங்களாம் மர்மம் ஆயிடுவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, மீடியா முதற்கொண்டு நான் என்ன சொல்லணுமோ அதை தான் வந்து எழுதணும். சைனாவோட கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்ன சொல்லுதோ அதை தான் வந்து அவங்களோட ஊடகங்களே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அங்க நடக்கிற விஷயங்கள் எதுவுமே வெளியே தெரிய மாட்டேங்குது. ஸோ இத்தனைக்கு சைனால வந்து கொரோனா வைரஸ் கேசஸ் இவ்வளவுதான் வந்து இருக்கு, இவ்வளவு பேர் தான் இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்றது கண்டிப்பா வந்து தெரியாது. ஏன்னா ஜனநாயக நாடுல இருந்து வர உண்மையை கூட ஒரு நம்பலாம், இவ்வளவு தூரம் வந்து பரவாயில்லப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா சைனால இருந்து வர நியூஸை வந்து எந்த அளவு நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கே வந்து தெரியும். ஸோ இப்போ உலக நாடுகள் ரொம்ப அச்சத்துல வந்து இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இவன் வவ்வால இருந்து பரவுச்சுன்னு சொன்னாங்க, அப்படி இருந்து பரவுச்சுன்னு சொன்னாங்க, கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. ஏன்னா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து இப்போ உகான் லேப்ல இருந்து தான் வந்து கொரோனா வைரஸ் பரவி இருக்கு. ஏன்னா உகான் லேப்ல வேலை செஞ்ச 3 ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆல்ரெடி கொரோனா தொற்று ஏற்பட்டு அவங்க வந்து சிகிச்சை பெற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி டேட்டாஸ் எல்லாம் வந்து அவங்க வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியன் மீடியா என்ன சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சைனா வந்து 2015 இந்த கொரோனா வைரஸ் திட்டத்தை வந்து போட்டுட்டாங்க. அவங்க வந்து அடுத்து வந்து ஒரு போர்னு வந்து அது வந்து பயாலஜிக்கல் வெப்பனா தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் இந்த வைரஸை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரையெல்லாம் மென்ஷன் பண்ணி ஒரு சில கூட்டங்கள் கூட்டி பேசினதா வந்து சொல்றாங்க. கண்டிப்பான ஆதாரங்கள் அப்படின்றது வெளிநாடு ஊடகங்கள்ட்ட இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை வச்சு நம்ம என்ன ஆக்ஷன் வந்து சைனா மேல எடுக்க முடியும் அப்படின்றத வந்து கண்டிப்பா யோசிக்கணும். ஏன்னா சைனா எந்த ஒரு நோய் தொற்றுமே பாருங்களேன், சார்ஸ் வந்துச்சு, அதுக்கப்புறம் எத்தனையோ பறவை காய்ச்சல் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு சைனால இருந்து தான் வந்து பரவுது. அதுக்கு ஏத்தாப்புல வந்து உருமாறும் தன்மையா வந்து இருக்கு. இப்ப கொரோனா வைரஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொரோனா வைரஸ் வந்துச்சு, ஸோ அதில் வந்து சரி தடுப்பு மருந்து போட்டால் சரியா இருப்பா இப்படி இப்படின்னு சொல்லிட்டு சோசியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணி நம்ம ஒரு கிரைட்டீரியாவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஏத்தாப்புல நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏத்தாப்புல அது வந்து உருமாறிக்குதுப்பா. ஸோ இப்படி இருக்கிறதா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செகண்ட் வேவ்னு சொல்றாங்க, தேர்ட் வேவ்னு சொல்றாங்க. கண்டிப்பா இதில் என்ன நடக்குது அப்படின்றதே வந்து புரியல. அதே மாதிரி வந்து இந்த கொரோனா வைரஸ் அப்படின்றது ஆர்டிஃபிஷியலா உருவாக்கப்பட்டது தான் அப்படின்ற மாதிரி நிறைய தரவுகள் வந்து சொல்லுது. ஸோ இது எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்றத ஆராய்ஞ்சு கண்டிப்பா இதுக்கு வந்து சைனாவுக்கு தக்க பாடத்தை வந்து புகட்டணும்
விட்டுறணும் அப்படின்றதான் நம்மளோட ஒரு ஆசையாக வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ புதுசாக இந்த பறவை காய்ச்சலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஆல்ரெடி சைனாவில் இது மாதிரி நிறைய இந்த H10N3 சொன்னோம்லே, அதே மாதிரியே வந்து H7N9 அப்படின்ற மாதிரி நிறைய வேரியன்ட்ஸ் வந்து பரவி அதில் கிட்டத்தட்ட 300-400 பேருக்கு வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. 2016-17 வரைக்கும் 2016-17 அந்த டைமிங்கில் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு வேரியன்ட் வந்து எப்படி இருக்கும், ஸோ இது வந்து அதிகமாக பாதிக்குமா அப்படின்றத வந்து ஆராய்ச்சி பண்ணணும். எப்படி வந்து கொரோனா வைரஸ் வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி இவ்வளோ தூரம் வந்து அதுக்கான விஷயங்களை கண்டுபிடிச்சோமோ, அதே மாதிரி இதையும் பற்றி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.